வெல்கம் டு ராணி குக்கிங் சேனல். இன்றைக்கி ஸ்பெஷல் ரெசிபி பட்டர் பெப்பர் சிக்கன், பட்டர் கோகனட் ரைஸ். இப்போ மிக்சியில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கொஞ்சம் ஜீரகம், சோம்பு ஒரு ஸ்பூனு, மிளகு, பூண்டு ஒரு 10, இஞ்சி ஒரு விரல் அளவு நீளம், அதையும் தோல் சீவி போட்டுக்குங்க. இதை மிக்சியில் போட்டு ஒரு சுற்றிடுங்க. நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிருங்க. இதை அரைச்சி போட்டு செய்கிறது கொஞ்சம் டேஸ்ட் வேறு மாதிரி நல்லா இருக்கும். இப்போ சிக்கனை நல்லா மஞ்சத்தூள் உப்பு போட்டு கழுவி வச்சுட்டு அதில் இந்த அரைச்ச விழுதை எல்லாத்தையும் போட்டு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், காஷ்மீர் சில்லி ஒரு ஸ்பூன், சால்ட்டு கொஞ்சம், மஞ்சத்தூள் கொஞ்சம், கரம் மசாலா ஒரு ஸ்பூன், கொரியாண்டர் பவுடர் ஒரு ஸ்பூன் எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுலேயே ஒரு குழிக்கரண்டி தயிர் அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. தயிர் போட்டோம்னா கறி வந்து சாஃப்டாக நல்லா வேகும். இப்போ ஒரு பேனில் குக்கிங் ஆயில் ஒரு ஸ்பூன் ஊற்றி ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் நல்லா போட்டு வதக்கிட்டு கறி லீவ்ஸையும் போட்டு இந்த சிக்கனை போட்டதை ஒரு 1/2 hour நல்லா ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் இதை செய்ய ஆரம்பிங்க. இப்போ தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் கொத்தமல்லி, இப்போ ஊற வச்ச சிக்கனையும் அதில் சேர்த்துருங்க. இதிலே போட்டு நல்லா பிரட்டிட்டு, இது குக்கர்லலாம் போட வேண்டாம், இப்படியே இந்த வாணலியிலே நல்லா வேகட்டும். அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வெந்தும் இருக்கும், உள்ளெல்லாம் ஏறி இருக்கும் நல்லா. குக்கர்லலாம் வேக வேண்டாம் இது. இப்போ மிக்சியை அரைச்ச அந்த விடுதலை கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலக்கி ஊற்றிடுங்க. ஒரு 2 கப்பு தண்ணி ஊற்றினேன், அவ்வளோதான். இந்த தண்ணியிலையே இது ஒரு 1/2 hour நல்லா வேகணும். இது சிம்மில் வச்சுருங்க. அப்பப்போ நடுவில் திறந்து கிளறி விட்டுக்கணும். இதுலேயே இப்படியே வெந்ததுன்னா நல்லா வந்து சாரம்லாம் ஏறி இருக்கும். இப்போ நல்லா கிரேவியாக இருக்குது. நீங்கள் கிரேவியாக வேணும்னா இப்படியே வச்சுக்கலாம். நான் இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா ட்ரையாக விட்டு அப்புறம் எடுத்துருக்கேன். பெப்பர் சிக்கன் ரெடி. சூடாக இருக்கிறப்பயே ஒரு சின்ன பட்டர் துண்டை எடுத்து மேலாக வச்சுருங்க. வச்சு மூடிடுங்க. அது அப்படியே உருகி வந்தால் நல்லாயிருக்கும். இப்போ அடுத்தது ஒரு பேனில் கொஞ்சம் பட்டர் போட்டு கொஞ்சம் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு 3 போட்டு நல்லா செவக்க வறுத்துட்டு முந்திரி பருப்பு கொஞ்சம், இது தேங்காய் சாதத்துக்கு நல்லா செவக்க வறுத்து கொஞ்சம் கறி லீவ்ஸ் போட்டு ஒரு 4 பச்சை மிளகாய் கீறி வச்சுக்கோங்க. அதையும் போட்டு நல்லா ஒரு கப்பு ஃபுல்லாக தேங்காய், அந்த சாதத்துக்கு தகுந்த மாதிரி தேங்காய் போட்டுக்கோங்க. போட்டு சால்ட்டு போட்டு
இந்த பட்டர்லேயே நல்லா வதக்கி விடணும். கொஞ்சம் வாசனை வரும். வடித்த சாதத்தை அதில் கொட்டி இந்த ரைஸை போடுறப்பயே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான். அது அந்த சூட்லேயே இந்த சாதத்தை மெதுவாக அப்படியே லேசாக உடஞ்சிராமல் கிளறி எடுத்து வச்சிடலாம். இது பட்டர் கோகனட் ரைஸ் ரெடி. இது ரெண்டும் நல்ல காம்பினேஷன், நல்லாயிருக்கும். இந்த ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு வீடியோவுக்கும் நோட்டிஃபிகேஷன் வரும்.